உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ட்ரிபிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் தாங்க பார்க்க போறோம். கண்டிப்பா நம்ம வீடுகள்ல எல்லாருமே டபுள் டோர் இல்லனா ஒரு ட்ரிபிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் வாங்கணும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம அதிகமா யோசிப்போம். ட்ரிபிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 விதமான டோர் ஆப்ஷன்ஸோட இந்த ப்ராடக்ட் வந்துருங்க. இதுல பாத்தீங்கன்னா டாப் சைடுல இருக்கக்கூடிய அந்த டோர்ல உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கக்கூடிய பட்டர், மில்க், அது மட்டும் இல்லாம இதுல ஃப்ரீசர் ஆப்ஷனுமே நம்மளுக்கு அடிஷனலா ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அடுத்தது சென்டர் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சென்டர்ல பெரிய டோர் கொடுத்துருவாங்க. இதுல பாத்தீங்கன்னா மாவு வைக்கிறது, வாட்டர் பாட்டில்ஸ் வைக்கிறது, அது மட்டும் இல்லாம வேற ஏதாவது திங்ஸ் எல்லாத்தையும் நீங்க ஸ்டோர் பண்ணணும். நார்மல் ஃப்ரிட்ஜ்ல என்னென்ன ஸ்டோர் பண்ணுவீங்களோ அது எல்லாத்தையுமே இதுல ஸ்டோர் பண்ணிக்கலாம். கீழே பாட்டம்ல ஒரு டோர் கொடுத்துருப்பாங்க. இதுல ஃப்ரூட்ஸ், வெஜ்ஜஸ் இந்த மாதிரியான திங்ஸ் எல்லாத்தையுமே நீங்க ஸ்டோர் பண்ணிக்கலாம். சோ அப்போ நீங்க வேணும்ன்ற ஒரு பர்டிகுலர் டோரை மட்டும் ஓபன் பண்ணி உங்களுடைய தேவையான திங்ஸை ஸ்டோர் பண்றதுக்கும் எடுக்கிறதுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். டாப் சைடா இருந்தா உங்களுக்கு ஃப்ரீசர், சென்டர் ஸ்டேஜ் அந்த சைடுல இருந்தா உங்களுக்கு மாவு இந்த மாதிரியான ஐட்டங்கள், பாட்டம்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு டோரை நீங்க ஓபன் பண்ணீங்க அப்படின்னா அதுல ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜ்ஜஸ் நீங்களால எடுத்துக்க முடியும். இப்போ இந்த மாதிரி வரக்கூடிய மாடல் எல்லாமே ஃபோர்ஸ் ஃப்ரீ மாடல் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இது மூலமா பெட்டரான ஒரு கூலிங் ரிட்டென்ஷன் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஸ்மெல் எல்லாமே ஒரே இடத்துல மிக்ஸ் அப் ஆகி வரதுக்கான வாய்ப்புகள் இங்க குறையுது. நீங்க ஒரு மீட்டோ இல்ல ஒரு ஃபிஷ்ஷோ வாங்கி கட் பண்ணி வச்சிருப்பீங்க. சோ அப்போ அதை டாப் சைடுல வச்சிட்டீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய அந்த ஏரியால அந்த ஸ்மெல் போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இங்க குறையுது. சோ அப்போ அந்த ஒரு போர்ஷன் மட்டும் தான் அந்த ஸ்மெல்லா இருக்கட்டும் அதெல்லாமே இருக்கும். சோ அப்போ கீழே இருக்கிறதுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்ல. அதனால உங்களுக்கு எல்லா ஃபுட்டுமே ஃப்ரெஷ் அண்ட் நீட்டாவே இருக்கும். ஸ்மெல் எல்லாமே அப்படியே சர்டன் லெவல்ல மெயின்டைன் ஆகும். மாய்ஸ்சர் ரிட்டர்ன் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா நீங்க ஒரு ஃப்ரூட் வாங்குறீங்க அப்படின்னா அது சுருங்காம தோல் எல்லாமே ஒரு மாதிரி ஆகாம அப்படியே ஃப்ரெஷ்ஷா எப்படி வாங்கிட்டு வந்துக்கிறீங்களோ அப்படியே உங்களுக்கு நீட் அண்ட் குட்டா மெயின்டைன் ஆகும் ரெஃப்ரிஜரேட்டர்ல. இதுக்கு தான் நிறைய ரெஃப்ரிஜரேட்டர்ல லேட்டஸ்டா இருக்கிற ஜியோலைட் டெக்னாலஜி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. மைக்ரோ பிளாக் டெக்னாலஜி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குங்க. இது மூலமா 99.9% வரைக்கும் நம்மளுடைய பாக்டீரியாஸ் எல்லாமே growth ஆகிறது அப்படிங்கிறது இங்க குறையுது. இந்த ஒரு டெக்னாலஜி அவங்க உள் புகுத்திருக்க காரணத்தினால இப்போ வரக்கூடிய நிறைய மாடல்ஸ்ல எனர்ஜி எஃபிஷியன்சி அப்படின்ற காரணத்துக்காக ஓல்டன் டேஸ்ல எல்லாம் உங்களுக்கு yellow கலர்ல இருக்கக்கூடிய ஒரு பல்பு, CFL பல்பு ஆர் குண்டு பல்பு ஏதோ ஒன்று கொடுத்திருப்பாங்க. பட் இப்போ CFL பல்பு அப்படின்ற ஒரு காம்பினேஷன்ல ஒயிட் பல்பு கொடுத்துறாங்க. இது மூலமா பவர் சேவிங்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கு. 32 லிட்டர் அப்படின்ற அளவுல உங்களுக்கு ஒரு லார்ஜ் ஸ்டோரேஜ் கொடுத்திருக்காங்க. ஆக்டிவ் ஃப்ரெஷ் ஃபுட் அப்படின்ற ஒரு டெக்னாலஜி இருக்குங்க. இது மூலமா நீங்க வைக்கக்கூடிய ஃபுட்ஸ், ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாவே மெயின்டைன் ஆகும். இந்த ஆக்டிவ் ஃப்ரெஷ் ஜோன் பர்டிகுலரா ஒரு குறிப்பிட்ட ஃபில்டர் பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு ரன் ஆகும். அதனால கூலிங் அப்பப்போ ப்ரொடியூஸ் ஆகிட்டே இருக்கும் தேவையான லெவலுக்கு. ஏர் பூஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன மாதிரியான ஒரு கான்செப்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோல்டு ஏர் ஈவனா சர்க்குலேஷன் பண்ணிக்கிட்டே இருக்குங்க ஒரு குறிப்பிட்ட லெவல் ஆஃப் இன்டர்வல் கேப்ல. சோ இதனால நம்ம உள்ள கேக்ஸோ இல்ல ஒரு மீட்ஸோ இல்ல ஒரு ஸ்வீட்ஸோ என்ன வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரியான டெம்பரேச்சர் ஆட்டோமேட்டிக்காவே யூனிஃபார்மா நம்மளுக்கு சர்க்குலேஷன் பண்றதுக்காக இது யூஸ் ஆகுது. இப்போ வரக்கூடிய பெரும்பாலான ரெஃப்ரிஜரேட்டர் என்ன மாதிரி மாடலா இருந்தாலுமே ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆபரேஷனோட தான் வருது. சோ அப்ப இதுக்காக டெடிகேட்டடா ஒரு ரெஃப்ரிஜரேஷனுக்கு நம்ம ஸ்டெபிலைசர் வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்ல. டஃப் அண்ட் கிளாஸ் ஷெல்ஃப்ஸ் தான் கொடுத்திருப்பாங்க. சோ அதை நம்ம மாற்றி அமைச்சுக்கலாம். நம்மளுடைய திங்ஸ் என்ன உள்ள ஸ்டோர் பண்றோமோ அதுக்கேற்ற மாதிரி. இந்த மாதிரி வரக்கூடிய ஃபோர்ஸ் ஃப்ரீல ட்ரிபிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கான கம்ப்ரசர் வாரண்டியும் உங்களுக்கு 10 இயர்க்கான கம்ப்ரசர் வாரண்டியுமே கொடுத்துருவாங்க. சோ அதனால கண்ணை மூடிட்டு தாராளமா இந்த மாதிரியான ப்ராடக்ட்ல நம்ம போகலாம். சோ இதுல வரக்கூடிய பெஸ்டான ட்ரிபிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல Whirlpool ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 300 லிட்டர்க்கான ஃபோர்ஸ் ஃப்ரீ ட்ரிபிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் மைக்ரோ பிளாக் அண்ட் ஜியோலைட் டெக்னாலஜிஸோட வருது. சேஃப் ஃப்ரம் பாக்டீரியல் growth அண்ட் எக்ஸசிவ் ரேப்பிங் சொல்லிருக்காங்க. ஹெல்ப் ஃபுட் ஐட்டம்ஸ் ரிட்டன் நேச்சுரல் ஃப்ரெஷ்னஸ். Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 33,590 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 29,775 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல Bosch ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். ஃப்ரோஸ்ட் ஃப்ரீ ட்ரிபிள் டோர் 3-star ரெஃப்ரிஜரேட்டர் மாடல். லார்ஜ் LED டிஸ்ப்ளே, 18 ஹவர்ஸ்க்கான கூலிங் ரிட்டென்ஷன். ஆட்டோ ஃப்ரிட்ஜ் டிஃபோர்ஸ் டு ஸ்டாப் ஐஸ் பில்ட்-அப். 57 லிட்டர் எக்ஸ்ட்ரா ஃப்ரிட்ஜ் அண்ட் ஃப்ரீசர் 1 ப்ராடக்ட் வாரண்டியும் தராங்க. 1 இயர் வருது. Amazon அண்ட் Flipkartல இந்த ப்ராடக்டோட பிரைஸ் 37,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 130 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு.
6th பிளேஸ்ல Panasonic ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 401 4 லிட்டர் ஃபோர்ஸ் ஃப்ரீ டபுள் டோர் உங்களுக்கு 2-star ரெஃப்ரிஜரேட்டரா வருது. டிஃபோஸ்டிங், மேரினேட்டிங், ப்ரீ குக்கிங், சில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். AG கிளீன் டெக்னாலஜி வித் ஃபிளெக்ஸி மல்டி மோட் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. இன்பில்ட் ஸ்டெபிலைசர் 49% எனர்ஜி சேவிங்ஸும் இருக்கு. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 52,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 71 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல Realme ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 584 லிட்டருக்கான ஃபோர்ஸ் ஃப்ரீ சைட் பை சைட் டோர் ரெஃப்ரிஜரேட்டரா வருது. ஃபார்ம் ஃப்ரெஷ் டெக்னாலஜி அண்ட் இன்வெர்டர் கம்ப்ரஸர் இருக்கு. எனர்ஜி சேவிங் அண்ட் குயிக் சில் மல்டி ஏர் ஃப்ளோ கொடுத்திருக்காங்க. டிஜிட்டல் கண்ட்ரோல் பேனல் 3 இன்டெலிஜென்ட் மோட்ஸும் இதுல இருக்குங்க. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 45,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 42 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல Samsung ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 550 லிட்டருக்கான ஃபோர்ஸ் ஃப்ரீ French டோர் ரெஃப்ரிஜரேட்டர். பாட்டம் மவுண்ட் கன்வெர்ட்டபிள் ரெஃப்ரிஜரேட்டர் மாடலுங்க. ஃபிங்கர் பிரிண்ட் ரெசிஸ்டன்ட் டோர் அலாரம் கொடுத்திருக்காங்க. பிக் கிறிஸ்பியர்ஸ் வித் LED லைட் அண்ட் ட்வின் கூலிங் இருக்கு. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 69,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 600 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல Godrej ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 600 லிட்டருக்கான ஃபாஸ்ட் ஃப்ரீ சைட் பை சைட் டோர் 3-star ரெஃப்ரிஜரேட்டர் மாடல். ஸ்மார்ட் கன்வெர்ட்டபிள் ஜோன் அண்ட் டிஜிட்டல் டச் பேனல் கொடுத்திருக்காங்க. கன்வெர்ட்டபிள் ஜோன் அடாப்ட் ஃப்ரம் -3°C to 5°C வரைக்கும் வரும். ஈகோ மோட், ஹாலிடே மோட் அண்ட் சூப்பர் ஃப்ரீஸ் இருக்கு. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 74,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 35 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல ஹையர் ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 520 லிட்டருக்கான ஃபோர்ஸ் ஃப்ரீ French டோர் பாட்டம் மவுண்ட் மாடல். 3-star கன்வெர்ட்டபிள் மிரர் கிளாஸ் ரெஃப்ரிஜரேட்டர். ஆட்டோ ஃப்ரிட்ஜ் டிஃபோஸ் டு ஸ்டாப் ஐஸ் பில்ட் அப். பிரைட் LED இன்டீரியர் அண்ட் AI பவர் சிஸ்டமோட வருது. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 95,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 8 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல LG ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். சைட் பை சைட் ரெஃப்ரிஜரேட்டர் வித் இன்ஸ்டா வியூ ஆப்ஷனோட வருது. AI திங்க், வைஃபை அண்ட் டோர் கூலிங் பிளஸ் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. ஸ்மார்ட் இன்வெர்டர் கம்ப்ரஸர் ட்ரிபிள் டோர் மாடல். மல்டி ஏர் ஃப்ளோ அண்ட் 1 இயர்க்கான வாரண்டி அண்ட் ப்ராடக்ட்டுக்கு ப்ரொவைட் பண்றாங்க. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1,69,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் கிடையாது. இப்போ நீங்க பார்த்த இந்த ரெஃப்ரிஜரேட்டர்ஸ் எல்லாத்தையும் Flipkart அண்ட் Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கு லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன் அப்படின்னு ஆப்பன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சைனிங் ஆஃப் ஜெய் பாபா. See you. Have a nice day.